Hi friends, welcome back to our channel. This is your Gopinath from சிவப்பு கம்பளம். நம்ம இந்த வீடியோல இன்னைக்கு டைரக்டர் மணிரத்னம் சாரை பத்தியான ஒரு 3 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்படி என்னென்ன விஷயம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1992க்கு அப்புறம் அவர் பண்ண எல்லா படங்களுக்குமே ஏஆர் ரகுமான் சார் தான் மியூசிக். அது ஏன்? அது மட்டும் கிடையாது, மணிரத்னம் சார் எடுத்த நிறைய படங்கள்ல ட்ரெயின் சீன்ஸுக்கு ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாரு. அது ஏன்? அது மட்டும் கிடையாது, அவர் எடுக்கிற சமீபத்தில் அதாவது 1992 அப்புறம் எடுக்கக்கூடிய அனைத்து படங்களும் நமக்கு தெரிந்த ஒரு கதையா இருக்கும். அதாவது ஒரு ரியல் ஸ்டோரியாக இருக்கும், இல்ல ஏதாவது ஒரு புராண கதைகளா இருக்கும், ஏன் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கிற பொன்னியின் செல்வனா கூட இருக்கலாம். சோ அந்த மாதிரி இருக்கிற கதைகளை ஏன் அவர் சூஸ் பண்ணி படமா பண்றாரு அப்படிங்கிற இந்த 3 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். 1992க்கு அப்புறம் ஏன் மணிரத்னம் சாரோடைய எல்லா படத்திலையும் ஏஆர் ரகுமான் சாரே மியூசிக் பண்ணியிருக்காரு அப்படின்னா, மணி சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இளையராஜா கூட நம்ம ஒர்க் பண்ணும்போது அவர் பக்கத்திலே நம்ம உட்கார்ந்து இருக்கணும், சிச்சுவேஷன் சொல்லணும், எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லொகேஷன்ல இந்த மாதிரி ஒரு பிஜிஎம் வேணும், இந்த மாதிரி ஒரு சாங் வேணும் அப்படின்னு நம்ம பக்கத்துல உட்கார்ந்தே கரெக்ஷன் சொன்னா மட்டும்தான் நமக்கு எதிர்பார்க்கிற ஒரு அவுட்புட் கிடைக்கும். நம்ம வைக்கிற யோசிக்கிற சீன்ஸுக்கும் அதுக்கேற்ற மாதிரி இளையராஜா சார் மியூசிக் போட்டு கொடுப்பாரு. ஆனா ஏஆர் ரகுமான் சார் கிட்ட பொறுத்த வரைக்கும் நம்ம படத்தோட மொத்த கதையுமே சொல்லிட்டா அந்த கதைக்கு ஏற்ற சிச்சுவேஷன் பிஜிஎம் ஏஆர் ரகுமான் மணிரத்னம் சாருக்கு கொடுத்துருவாராம். அது மட்டும் கிடையாது, மணிரத்னம் சார் கேட்காமலேயே நிறைய சிச்சுவேஷன்ஸுக்கு ஏஆர் ரகுமான் கொடுக்கிற பிஜிஎம்க்கு ஏற்ற மாதிரி இவர் சீன்ஸும் ஃபிட் பண்ணிப்பாராம். அந்த அளவுக்கு இவங்க 2 பேத்துக்குள்ள இருக்கிற கெமிஸ்ட்ரி சூப்பரா ஒர்க் ஆனனால 1992க்கு அப்புறம் மணிரத்னம் சாரோட எல்லா படங்களுக்குமே ஏஆர் ரகுமான் சார் தான் மியூசிக். ரெண்டாவது ஃபேக்ட் என்னன்னா, மணிரத்னம் சாரோடைய படத்தை நம்ம நல்லா கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா எல்லா படங்களையுமே அந்த ட்ரெயின் சீன்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியத்துவமா இருக்கும். அது மட்டும் கிடையாது, அவருடைய படங்கள்ல டைலாக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஷார்ட்டாக தான் இருக்கும். அது ஏன் அந்த ட்ரெயின் சீன்ஸுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னா, நம்ம அலைப்பாயுதையில ஒரு ட்ரெயின் சீன்ஸ் இன்னைக்குமே 90s கிட்ஸுக்கு ஒரு மெமரபுளா இருக்கிற ஒரு சீன்ஸாவே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சீன்ஸ்ல நம்ம ரொம்ப நல்ல மைனூட்டா கவனிச்சோம் அப்படின்னா, ஒரு 2 பேர் மட்டும் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸ்ல ஒரு கான்வர்சேஷன் போகும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர் அவங்களுடைய ரொட்டீன் லைஃபை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரெயின் சீன்ஸை ஒரு கூட்டத்துக்கு நடுவில் ஒரு 2 பேர்த்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ண வைக்கும்போது இவ்வளவு பெரிய பரந்த உலகத்துல இவங்க 2 பேர் கதை ஒரு தனித்துவமான கதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் லொகேஷனை மணிரத்னம் சார் சூஸ் பண்றாரு. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான ஒரு பல கூட்டங்கள்ல எல்லாரோட லைஃப்லயும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஸ்டோரிஸ் இருக்கும் அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்துவது எனக்கு ஈஸியா மக்கள் கிட்ட கொண்டு போறது கன்வே அப்படிங்கிற காரணத்தினாலதான் மணிரத்னம் சார் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா ஒரு கான்வர்சேஷனுமே இந்த மாதிரி ஒரு சின்ன செட்டப் பண்றாரு. ஃபேக்ட் நம்பர் 3, இப்போ மணிரத்னம் சார் எதுக்கு பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரிஸா இருக்கட்டும் இல்ல புராணங்களா இருக்கட்டும் நமக்கு தெரிந்த புத்தகத்துல படிக்கிற ஒரு கதைகளை ஏன் ஒரு கதையா எழுதுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் எடுக்கிற படங்கள் அதாவது அவர் இன்ஸ்பயர் பண்ண நிறைய கதைகள், அவர் முத ஒரு இன்ஸ்பயர் பண்ண ஒரு கதையை ரியலா எடுத்தது தான் நாயகன். இந்த நாயகன் படத்துக்கான வரவேற்பாக இருக்கட்டும், அவருடைய ரியல் லைஃப் அதாவது வெளியில அந்த ரியல் லைஃப் அவருடைய வரதராஜன் முதலியாருடைய ரியல் லைஃப் பத்தி அவர் ஒரு பேசிங்கா எடுக்கும்போது அவரை பத்தி சொன்ன விஷயங்களும் அவர் அந்த பத்தி ரிசர்ச் பண்ணி படமா எடுத்த விதங்களும் பாத்தீங்கன்னா நிறையவே வேறுபட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ரியாலிட்டியா இருக்கும். ஸோ ஒரு ஒரிஜினல் கதையும் ஒரு பேஸ்டான ஒரு புராண கதையும் எடுக்கும்போது நம்ம மைண்ட்ல இருக்கிறது அதாவது மக்களுடைய மனசுல இருக்கிற கருத்துக்களும் அந்த ஒரு விஷுவலைசிங்கும் படமா எடுத்து மக்கள் கிட்டே கொண்டு போய் கொடுக்கும்போது அது இன்னமும் அது மெழுகேத்துற மாதிரி இருக்கும். எனக்கும் அது ரொம்பவே பிடிச்சிருக்கு. அப்படிங்கிறதுனாலதான் மணிரத்னம் ரீசெண்டா எடுக்கிற எல்லா படங்களும் ஏதோ ஒரு புராணங்களையும் ஏதோ ஒரு கதைகளையும் தழுவி எடுக்கிற மாதிரியே இருக்கும். இப்படி மணிசாரை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ எடுத்த ரீசெண்டா ரிலீஸ் ஆன பொன்னியின் செல்வன் படத்தை பத்தியும் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ முதலாவது பாகம் ரிலீஸ் ஆன இந்த சிச்சுவேஷன்ல 2வது பாகம் இன்னும் 6 to 9 மாதங்கள்ல ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மணிரத்னம் சார் சொல்லியிருக்காரு. மணிரத்னம் சார் பொன்னியின் செல்வனை ஈர்த்ததாக இருக்கட்டும், அதை எப்படி எடுத்ததாக இருக்கட்டும், அதை பத்தி உங்களுக்கு ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் ஒரு டீட்டெயில்டா வீடியோ போடுறேன். இன்னமும் மணிசாரை பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. அவர் எடுக்கிற அந்த ஒரு லவ் சீன்ஸ்ல இருக்கிற சினிமோட்டோகிராஃபியா இருக்கட்டும், அந்த அழகான விஷயங்களை நம்ம ஒரு சைலண்டாவே கன்வே பண்ற விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி மணிசாரை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு இன்னமும் மணிரத்னம் சாரை பத்தி டீட்டெயில்டு வேணும் அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல அவரை பத்தி கண்டிப்பா போடுவோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல கண்டிப்பா நான் உங்களை பார்க்கறேன். டாடா, பை பாய்.